லாஸ்ட் வீடியோவில் ஒரு சீக்ரெட் ஸ்பாட் பற்றி கெஸ் பண்ண சொல்லியிருந்தேன். அதை பற்றின வீடியோ டீட்டெயிலாக உங்களுக்கு தெரியணும்னா டிஸ்கிரிப்ஷனில் அந்த வீடியோ லிங்க் போடுறேன், போய் செக் அவுட் பண்ணி பாருங்கள். அண்ட் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது என்னென்னா, சவுத் சைடில் அதுவும் வில்லேஜ் சைடில் ஒரு ஸ்டார் ரேட்டிங் சர்ச் பார்க்கணுமா, அதை பற்றின டீட்டெயில்ஸ் உங்களுக்கு வேணும்னா இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அண்ட் இந்த சர்ச்சுக்கான டிவி சேனல், ரேடியோ சேனல், யூடியூப் சேனல்லாம் இருக்குது. அந்த லிங்க்கை நான் டிஸ்கிரிப்ஷனில் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். 4th டே மார்னிங்கே வந்து தோட்டத்துலேருந்து கிரவுண்ட் நட் கொஞ்சம் எடுத்துகிட்டு வந்தாங்க. மம்மி அதை க்ளீன் பண்ணிகிட்ருக்க. டென்ஸோ வந்து நானும் ஹெல்ப் பண்ண வரேன்னு சொல்லிட்டு வந்தவன் அதை ஹெல்ப் பண்ணாமல் இருக்கிற இதெல்லாம் டிஸ்டர்ப் பண்ணி ஸ்பாயில் பண்ணிகிட்டு இருந்தான். பட் எனிவேஸ் பார்க்க ஃபன்னாக தான் இருந்தது. அதுக்கப்புறம் மார்னிங் வந்து டேடி போட்ட காஃபி ப்ளஸ் ஸ்பெஷல் வடை கொஞ்சம் சாப்பிட்டுட்டு இருந்தேன். டென்ஸோ அதை பார்த்து டெம்ட் ஆனோடனே அவனை கொஞ்சம் வெறுப்பேற்றிட்டு இருந்தேன். அவனை வெறுப்பேற்றுறதானே வேலையே. நெக்ஸ்ட்டு வந்து லாஸ்ட் டே வந்து டென்ஸோ வந்து வீட்டிலேயே விட்டுட்டு போயிட்டதுனால இந்த டைம் வந்து அவனை பிக்கப் பண்ணி நாங்கள் கூப்பிட்டு போயிட்டோம். அண்டு இது தாங்க அந்த ஸ்பாட். ஆக்சுவலி இது வந்து என்னோடய மம்மி ஊர் உடன்குடி. அந்த உடன்குடி கிறிஸ்டியான சர்ச் தான் இது. பார்க்க வந்து இன்டீரியர்ஸ்லாம் அவ்வளோ அழகாக இருக்குங்க. இன்டீரியர்ஸ் வந்து அந்த காலத்தில் வந்து செஞ்ச டிசைன்ஸ் தான். இது வந்து ஆக்சுவலாக 176 இயர்ஸ் ஓல்டு சர்ச்சு. பட் பார்த்தா அப்படி தெரியவே தெரியாதுங்க. அந்த அளவுக்கு அவங்க வந்து ரெனோவேட் பண்ணி அழகாக பண்ணி வச்சுருக்காங்க. உள்ள இன்டீரியர்ஸ்லாம் பாருங்களேன், பழைய காலத்து ஆர்கிடெக்டாக இருந்தாலும் எப்படி அந்த பழமை மரம் அப்படி வச்சுட்ருக்காங்க பாருங்களேன். அந்த டால் பில்டிங்ஸ் இதெல்லாம் ஆக்சுவலி இந்த டோர் லேச்சஸ்லாம் பாருங்களேன், அவ்வளோ இதுவாக இருக்குது. எவ்வளோ பெரிய லேச்சஸ்லாம், லாங் லேச்சஸ்ஸு. இதெல்லாம் வந்து நான் ஃபஸ்ட் டைம் இங்கே தான் பார்க்கலாம் இதெல்லாம். அப்புறம் இன்டீரியர்ஸ்லாம் வந்து இவங்க எதுவுமே அவங்க வந்து மாடிஃபை பண்ணல. பழசு அப்படியே வந்து ப்ரிசர்வ் பண்ணி அப்படியே பண்ணிகிட்ருக்காங்க. அழகாக இருந்தது. அந்த பழைய ஆர்கிடெக்ட்ஸ்லேயே இவங்க வந்து 176 இயர்ஸாக வந்து அதை ப்ரிசர்வ் பண்ணி அதை மெயின்டைன் பண்ணிகிட்ருக்குது, அதை ரெனோவேட் பண்ணி. அது அழகாக இருந்தது. அண்ட் சர்ச் வெளியே வந்து ஃபுல்லாக தோட்டங்க, ஃபுல்லாக ஃப்ளவர்ஸு, செடி, ட்ரீஸுன்னு போட்டு அதுக்கப்புறம் வந்து மண்ணெல்லாம் வந்து இவங்க பாலிஷ் பண்ணி இந்த மாதிரி தரை போட்டு பார்க்கிங் ஏரியா பண்ணி இந்த மாதிரி நம்ம 176 கிறிஸ்டியன் நகரம்ட்டு அந்த சர்ச்சுக்கு வந்து ஒரு என்ன சொல்கிறது, யூஸ்வலாக அந்த விஆர் சென்னை அப்புறம் மெரினாவில் இருக்க நம்ம சென்னை இது மாதிரி அவங்களும் கட் அவுட்ஸ் வச்சுருந்தாங்க. எல்லாம் செல்ஃபி போஸ்டிங்க்காக இந்த மாதிரி இதெல்லாம் ஸ்பாட்லாம் பண்ணிவிட்டு சர்ச் வந்து ஃபஸ்ட்டு இந்த சர்ச் வந்து வேறு மாதிரி கலர்ஸ் இருக்கும். இப்போ பெயிண்ட் எல்லாம் பண்ணி வந்து இவங்க அழகாக மெயின்டைன் பண்ணிகிட்ருக்காங்க. உள்ளே வந்து செம்ம ஆம்பியன்ஸுங்க, அடிச்சுக்கவே முடியாது அந்த அளவுக்கு ஆம்பியன்ஸ் இருந்தது. சட்டலாக பெரிய கிரவுண்டு. அந்த கிரவுண்டை வந்து என்ன சொல்கிறது, சும்மா அப்படியே ஏனோ தானோன்னு போடாமல் அழகாக ஃபுல்லாக செடி எல்லாம் வச்சு செம்ம ஆம்பியன்ஸாக பண்ணியிருந்தாங்கங்க. இதெல்லாம் ஃபாரின் சைடில் தான் பார்க்க முடியும். அப்புறம் சர்ச்சை சுற்றி பார்த்துட்டு அங்கே பக்கத்துலேயே வந்து ஒரு போகைன் வில்லா பிளான்ட் இருந்தது. எனக்கு ஆக்சுவலி இந்த பூ வந்து ரொம்ப பிடிக்குங்க, காகித பூ, போகைன் வில்லா. இது வந்து எங்கள் வீட்டில் ஒரு தொட்டியில் இருக்குது. இங்கே வந்து பெருசாக ட்ரீயாகவே இருந்தோடனே பார்த்து என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் வந்து ஒரு ரிலேட்டிவ் வீட்டுக்கு போகலான்ட்டு நாங்களும் வந்து கிளம்புனோங்க. பட் அன்ஃபார்ச்சுனேட்டாக வந்து ஒரு தப்பான ரோடை பிக்கப் பண்ணதுனால ரூட்டு தெரியாமல் போயிட்டே இருந்தோங்க. பட் என்னென்னா ரூட்டு தெரியாமல் தப்பாக போனாலும் அந்த இடமும் வந்து க்ரீனாக தான் இருக்குது. எங்கே பார்த்தாலும் ட்ரீஸு அது இதுன்னு க்ரீனாக தான் இருக்கே தவிர, சென்னையிலலாம் வந்து மேப்பு இல்லாத ரூட்டில் டைவர்ட் பண்ணி போனோன்னா அந்த ஏரியா வந்து ஒரு மாதிரி ஜங்கிளாக இருக்கும். அப்படியே வறண்ட இடமா இருக்கும். பார்க்குறதுக்கு சுற்றி எதுவுமே இருக்காது, அந்த மாதிரி தான் இருக்கும். பட் இங்கே வந்து இந்த மாதிரி ரூட்டு மாதிரி தப்பாக போனாலும், மேப் இன்டைரக்ட் பண்ண ரூட்டுக்கு போனாலும் இது வந்து என்ன சொல்கிறது, ஃபுல்லாக க்ரீன் தாங்க. எங்கே பார்த்தாலும் ட்ரீஸாக தான் இருக்குது, இதுவாக தான் இருக்குது. வீடு அதிகமாக தெரியலங்க, எங்கே பார்த்தாலும் ட்ரீஸாக தாங்க இருந்தது. பட் எனிவேஸ் அந்த லொக்கேஷனுக்கு வந்து நாங்கள் ஆக்சுவலி கூகுள் மேப் போட்டு தான் போனோம். என்ன சொல்கிறது, ஒரே ஒரு கார் போகிற அளவுக்கு தான் ரூட் இருந்தது. பட் பார்த்தீங்களா, அண்ட் இன்னொன்று என்னென்னா, இங்கே உள்ள கோகோனட் ட்ரீஸ்லாம் அவ்வளோ டாலாக இருக்குதுங்க. ஸ்டெம்மெல்லாம் வந்து என்ன சொல்கிறது, நார்மலாக அந்த லீனாக இருக்குது. பட் பார்த்தா ஹைட்டாக இருந்ததுங்க. அண்டு லஞ்சுக்கு வந்து ஒரு ஆத்தென்டிக் சவுத் இண்டியன் மீல் சாப்பிட்டோம். இதை வந்து கொட்டாரம் சம்பா அரிசின்னு சொல்லுவாங்க. அந்த அரிசி தான் இங்கே மோஸ்ட்லி சாப்பிடுவாங்க. அது சாப்பிட்டோம். அண்ட் அந்த வீட்டில் வந்து பாருங்களேன், பிளான்ட்ஸ் எல்லாம் ஆல்ரெடி வச்சுருக்காங்க போல். வீடு ரெனோவேட் பண்ணும்போது அந்த பிளான்ட்டை வந்து கட் பண்ணக்கூடாதுன்றதுக்காக அதுக்குன்னு கொஞ்சம் அந்த மண் ஏரியாலாம் அலாட் பண்ணி இதெல்லாம் பார்க்க தாட்ஃபுல்லாக இருந்ததில்ல. ஒன்லி வில்லேஜஸ் நோட்ஸ் திஸ் வேல்யூ. அப்புறம் இந்த டென்ஸோ வந்து திருப்பியும் மண் ஏரியாவை பார்த்தோன்னே அவன் திருப்பியும் ஆட்டம் போட, டெய்லியும் உனக்கு குளிப்பாட்டுறதே எங்களுக்கு ஒரு வேலையாக போச்சுங்க.
பையன் அவ்வளோ நீட்டாக இருந்தான். அந்த ஏரியாவுக்கு வந்து ஃபுல்லாக எப்போ பார்த்தாலும் அழுக்காக தான் வரான். சரி என்ன பண்ணட்டும், அங்கெல்லாம் அந்த மாதிரி மண் ஏரியாவை பார்க்க முடியாது. அவனும் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறனால என்ஜாய் பண்ணிட்டோம், நாங்களும் விட்றது. என்ன எஃபர்ட் எங்களுக்கு தான். அவன் வீட்டுக்கு வந்தோடனே குளிப்பாட்டுறதும் இது பண்ணுறதும் அந்த வேலை தான் எங்களுக்கு. பட் எனிவேஸ் ஜாலியாக தான் இருந்தது. அதுக்கப்புறம் ஈவினிங் வந்து சந்தைக்கு போனாங்க. அங்கே சந்தையில் வந்து என்னென்னா நார்மலாக அந்த வெஜிடபிள் ஃப்ரூட்ஸ் இதெல்லாம் வந்து சும்மா ஒரே இடத்துல போட்டுட்டு மார்க்கெட் மாதிரி விற்பாங்க. அது சென்னையிலையும் இருக்கும், எல்லா இடத்துலையும் இருக்கும். அதே மாதிரி இங்கேயும் ஒரு சந்தை தான். அந்த சந்தைக்கு தான் நாங்கள் போனோம். ஸ்நாக்ஸ் இருந்தது, ஃப்ரூட்ஸ் இருந்தது, வெஜிடபிள்ஸ் இருந்தது. கொஞ்சம் எதெல்லாம் வேணுமோ அதெல்லாம் கொஞ்சம் பர்ச்சேஸ் பண்ணிவிட்டு அப்படியே அந்த சந்தையை வந்து கொஞ்சம் செக் அவுட் பண்ணிவிட்டு வந்துட்டு இருந்தோம். என்ன ஃபுல்லாக வெஜிடபிள்ஸு, அப்புறம் ஃபிஷ் மார்க்கெட்ஸ் கூட இருந்தது. ஃபிஷ் மார்க்கெட் சைடு நாங்கள் போகல, ஸோ கவர் பண்ணல. ஃப்ரூட்ஸ் இருந்தது, ஸ்நாக்ஸ் இருந்தது, அவ்வளோதாங்க இருந்தது. வேறு எதுவும் சொல்லிக்கிற அளவுக்கு பெருசாலாம் இல்லை. எல்லாமே கிடைக்கிற மாதிரி ஒரே ஸ்பாட் அப்படின்லாம் சொல்ல முடியாது. அங்கே உள்ள ஸ்பெஷலைஸ்டு என்ன சொல்கிறது ஸ்நாக்ஸ் அந்த மாதிரி இருந்தது. அப்புறம் ஃப்ரெஷ் வெஜிடபிள்ஸ்ங்க இவங்க எப்படி கொடுப்பாங்கன்னா, அந்த பேஸ்கெட்டில் போட்டிருக்காங்கல்ல, இதை அப்படியே வந்து ஒரு லம்பாக ஒரு கூராக அப்படியே நமக்கு கொடுத்துட்றாங்க. சும்மா கிலோ கணக்கெலாம் இல்லை. எந்த பேஸ்கெட் சூஸ் பண்ணோமோ அது நமக்கு. அப்புறம் அங்கே ஸ்லிப்பர் ஷாப் ஒன்று இருந்தது. ஸ்லிப்பர்னால் பிராண்டட் ஸ்லிப்பர்லாம் இல்லைங்க, சும்மா நம்ம வீட்டில் போடுற மாதிரி. அப்புறம் கொஞ்சம் சம்பவம் பண்ணுற பொருளாக இருந்தது. இந்த பாய் தெரியுமா, வடிவேல் காமெடியில் ஒரு பாய் வரும்ல, அந்த பாய் தாங்க இது. அப்புறம் அங்கெல்லாம் சுற்றி பார்த்துட்டு கொஞ்சம் தேர்ஸ்டியாக இருந்தோடனே கொஞ்சம் நல்லா ஐஸ்கிரீம் ஷேக் குடிச்சிட்டு அப்புறம் அவங்க ஃப்ரூட் ஷாப்பில் எல்லா ஃப்ரூட்டும் இருந்தது. சரி அதையும் கவர் பண்ணிவிட்டு அப்புறம் வீட்டுக்கு வந்தாச்சுங்க. வீட்டுக்கு வரும்போது சுஷியம் வாங்கிட்டு வந்தோம். இது வந்து ஒரு சவுத் இண்டியன் டெசர்ட், எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஆனால் அங்கே சென்னையிலலாம் வந்து ரேருங்க, இதுக்கு எங்கேயுமே அவ்வளோ அதிகமாக கிடைக்காது. இங்கேனா வந்து எல்லா கடையிலையும் இந்த சுஷியம் கிடைக்கும். என்னோடய ஃபேவரட் சவுத் இண்டியன் டெசர்ட் இது. அப்புறம் ஆஸ் யூஷுவல் நைட்டு வந்து நெட்ஃப்ளிக்ஸ் பார்த்துட்டு இப்படியே இந்த டே போச்சுங்க. இதே மாதிரி நிறைய வீடியோஸ்க்கு என் சேனலில் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க ஃபார் நோட்டிஃபிகேஷன். See you in the next video. Bye.